வணக்கம் மக்களே, ட்ரீம் ஆக்டிஸ்ட் 1 2 3 நிகழ்ச்சியோட உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு கேள்வியோட தான் நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த கேள்விக்கு இங்க இருக்கக்கூடிய என்னெல்லாம் பதில் சொல்ல போறாங்க அப்படின்றத இந்த வீடியோல நாங்க பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம். உங்க பேர்? ஓகே, சாமா திங்ஸ் இருக்க வந்திருக்கீங்க போல. நீங்க இந்த பக்கம் பாடம் நடத்த வந்தீங்களா? சரி, ஓகே. இப்போ நீங்க உங்களோட பேரை சொன்னீங்க தானே? நான் ஒண்ணு கேட்கவே இல்லையே, நீ ஏதா அதை வளர்ற. உங்க பேர் அதிகமா யாரு வந்து சொல்லி கூப்பிடுவா? ஹஸ்பண்ட் தான் கூப்பிடுவாரு. என்னன்னு கூப்பிடுவாரு? பாபு. என்னடா பூ பூ? ஹெலன் தான் கூப்பிடுவாரு. நம்ம ஹெலன். சரி, ஓகே. ஓகே. உங்க பேர்? கோகுல். கோகுல். சரி, இந்த கோகுல் அப்படின்ற அழகான பேரை யார் அதிகமா சொல்லி கூப்பிடுவா? அழகா? அப்ப நம்மள இல்ல. அம்மா என்ன சொல்லுவாங்க? கோகுல் தான் கூப்பிடுவாங்களா? அம்மாவை தாண்டி அடுத்ததா யாரு கூப்பிடுவா? ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் கோகுல் தான் கூப்பிடுவாங்களா? இல்ல வேற ஏதாவது பேர் வச்சு கூப்பிடுவாங்களா? ஐயா உன்னை இந்த செம்புனைக்கு கூப்பிடுதாயா? அதே பேர்ல தான் கூப்பிடுவாங்க. ஓகே. வணக்கம். வணக்கம் அக்கா. உங்க பேர்? அபிநயா. அபிநயா. சரி, உங்க பேரை யார் அதிகமா சொல்லி கூப்பிடுவா? அம்மா அதிகம். அம்மா அதிகம். என்ன சொல்லி கூப்பிடுவாங்க? அபின்னு கூப்பிடுவாங்களா? கண்ணா சாமி. சரி, வீட்ல அம்மா கூப்பிடுவாங்க. இங்க வர்க் பண்ற இடத்துல யார் அதிகமா கூப்பிடுவா? எல்லாருமே அதிகமா கூப்பிடுவாங்க. அதிகமா கூப்பிடுவாங்களா? சரி, பொதுவா அம்மாக்கு அடுத்தபடியா யாரு உங்களை அப்படி கூப்பிடுறது? அப்படின்னா அபின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சில வேலை கூப்பிடுவாங்களா இருக்கும். அப்படி ஏதாவது ஷார்ட்டா வேற ஏதாவது நேம் வச்சு கூப்பிடுவாங்களா? இல்ல அது எக்கச்சக்கமா இருக்காளுங்க. நிறைய ஷார்ட் நேம்ஸ் நிறைய இருக்காங்க. அப்படி ஏதாவது இருக்கா சொல்லக்கூடிய மாதிரி? சோனியான்னு கூட. சோனியா சோனியா சொக்க வைக்கும் சோனியா காதலில் நீ எந்த வகை கூறு. சோனியா. ஏன் சோனியான்னு கூப்பிடுவாங்க? ஏதாவது ரீசன் இருக்கா? நம்ம சிட்டிக்கு வந்தாக்கா அந்த சோனியா சோனியா சாங் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த டைம் வந்து நான் தெரிஞ்சிருக்கேன். சரி, இப்படி ஒரு பேர் வச்சுக்கணும். சரி சரி, அப்படின்றதுக்காக அபிநயா ஒரு பேரு, இந்த சோனியான்ற பேரு. சரி, ஓகே. சோனியா சோனியா மாட்டி நக்கல்யா அவனுக்கு. வணக்கம். உங்க பேர்? சதீஷ். சதீஷ். ஓகே. இந்த பேரை யார் அதிகமா சொல்லி கூப்பிடுவாங்க? அம்மா தான் கூப்பிடுவாங்க. என்னன்னு சொல்ல கூப்பிடுவாங்க? இப்படி தானே? சதீஷ் தானே? ஒர்க் பண்ற இடத்துல யார் அதிகமா சொல்லி கூப்பிடுவாங்க? அப்படிதான் கூப்பிடுவாங்களா? அண்ணான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. எங்க அண்ணன் எங்க அண்ணன். உங்க அண்ணன் என்ன பெரிய வெண்ண? சரி, ஓகே. ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களை எப்படி கூப்பிடுவாங்க? வாடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்துருவண்ண. சதீஷ். உங்களுக்கு வேற மாதிரி எதுவும் நேம்ஸ்லாம் இது வச்சு கூப்பிட்டது இல்லையா? இல்லை. சரி, ஓகே. ஓகே. வணக்கம். உங்க பேர்? ஸ்ரீ. ஸ்ரீ அதான் நேமா? சரி, இது நல்ல பேர் தானே சார்? வேற பேர்லாம் இல்லை. எனக்கு இன்னொரு பேர் இருக்கு. அதுதான் ஃபுல் நேம் என்ன? ஸ்ரீபாலன். இதுக்கு போயா இப்படி கழிஞ்சா? சரி, ஓகே. இந்த பேரை யார் அதிகமா சொல்லி கூப்பிடுவா? தயவு செஞ்சு கவுத்துறாத மச்சான். ஓகே. இதை தாண்டி வீட்ல வந்து இங்க பிளானிங் இன்ஜினியர் நானு. என்ன சொல்ல விடு. ஸ்ரீ என்ன கூப்பிடுவாங்க? யார் அதிகமா கூப்பிடுவாங்க பேரை? பேரை விளையாடுறது புதுசாக கூப்பிடுவேன். எனக்கு புரிஞ்சாக்கள் வந்து அண்ணன் கூப்பிடுவேன். எது இந்த ஐயராத்துல சொல்வாளே, வாங்கோ அண்ணா போங்கோ அண்ணா காப்பி சாப்பிடுங்கோ அண்ணான்னு, அந்த அண்ணா தானே? வயசு கூப்பிட்டாங்கன்னு சொல்லிடுங்க. சரி, ஓகே. இல்லை, எனக்கு பட்டு 4 பேர். இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சு. சொல்லக்கூடிய மாதிரி ஏதாவது பேர்? சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்கும். அசிங்கமா இருக்குமா? அந்த பட்ட பேரு உங்களுக்கு பிடிச்ச பேர்? பட்ட பேர் அண்ணன் வச்சது. அது உங்களுக்கு பிடிச்ச பேர்? ஜெயம். ஜெயம். ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது. கவிதையே தெரியுமா என் கனவு நீதானடி. சரி, ஓகே. உங்க பேர்? എൻ്റെ പേര് സ്റ്റെഫനി. சரி, ஓகே. உங்க பேரை யார் அதிகமா சொல்லி கூப்பிடுவா? എൻ്റെ പേര് അധികமாக கூப்பிடுறது அம்மா. அம்மா தானா? என்ன சொல்லி கூப்பிடுவாங்க? எல்லாம் ஸ்வீட்டி அம்மான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படியா? அவங்கள தாண்டி அம்மாவுக்கு அது அடுத்தது அப்பா. அப்பான்னு சொல்லி கூப்பிடுவாரு. ஸ்வீட்டின்னு சொல்லி கூப்பிடுவார். சரி, ஓகே. சரி, இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு கேள்வியோட தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். அந்த கேள்விக்கு சூப்பராக பதில் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி உங்க எல்லாருமே இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஒளிப்பதிவாளர் அருளுடன் நான் உங்கள் வினோதினி. வணக்கம் நேர்களே.